ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் டூர் தாங்க. எல்லாரும் போடுற மாதிரி நானும் ஃப்ரிட்ஜ் டூர் தான் போட போகிறேன். ஸோ நான் என்னென்னலாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஸோ இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் வந்து அவங்களே கொடுத்துருவாங்க, நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அப்பார்ட்மெண்ட்லேயே இருக்கும். இது என்னடா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா மேக்னெட்ஸுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போதும் ஒவ்வொரு மேக்னெட் வாங்கியிருப்போம். ஸோ அதுதான் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிராம்சனில் வாங்கினது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில், இது ஸ்டாச்சு ஆஃப் த லிபர்ட்டியில். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏர்ஃபோர்ஸ் மியூசியமில். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸ் மியூசியம் தாங்க. இது மெய்ட் ஆஃப் த மிஸ்ட், இது வந்து நயாகராவில் வாங்கினது. ஸோ சேம் இதுவுமே அதே தான், மெய்ட் ஆஃப் த மிஸ்ட் நயாகராவில் வாங்கினது தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லிங்கன் மியூசியம் போயிருந்தோம், அங்கே வாங்கினது. அதோட வீடியோ வந்து இன்னும் நாங்கள் போடல, நெக்ஸ்ட் வீடியோவில் அதை அப்லோட் பண்ணுறோங்க. இது பார்த்தீங்கன்னா ஹர்ஷனோட ஸ்கூலில் இந்த ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. ஸோ அதுக்காக சும்மா வந்து இது மாதிரி ஒட்டி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷன் ஸ்கூலில் வந்து என்ன மாதிரி லஞ்ச் டெய்லி கொடுப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதையுமே ஒட்டி வச்சுருக்கேன். மேலே பார்த்தோன்னா ஃப்ரீசருங்க. இது ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தோன்னா டோரில் என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். டோரில் பார்த்தீங்கன்னா இது வச்சுருக்கேன், பட்டர் வச்சுருக்கேன். அப்புறமா வந்து நம்ம அந்த எக்கு பஃப்புக்கெலாம் யூஸ் பண்ணுற பப் சீட் வச்சுருக்கேன் கொஞ்சம். ஸோ டேட் இருக்குது, ஸோ அதனால் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரோசனில் தாங்க அந்த பரோட்டா ஷீட்லாம் கிடைக்கும். ஸோ அதுதான் பரோட்டாலாம் வச்சுருக்கேன். இதுலேயே ஃப்ரோசன் அந்த பீன்ஸு தான். ஸோ ரொம்ப நாளைக்கு வரும் அப்படிங்கிறனால ஃப்ரீசரில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது என்ன இவ்வளோ திங்ஸ் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டு ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் சிக்காகோ போயிருந்தோங்க. அங்கே வந்துட்டு திங்ஸ் எல்லாம் இங்கேக்கும் அங்கே கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கும், $2 $4 அப்படின்னு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே திங்ஸ் வாங்கிட்டு வந்துடுவோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃப்ரீசருக்குள்ளே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ வெளியில் இருக்கிறது காலியானதுக்கு அப்புறமா தான் வந்துட்டு இதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுவேங்க. ஸோ அது மாதிரி தான் அந்த பாசிப்பருப்பு, அப்புறமா கடலைப்பருப்பு, இந்த மாதிரி நம்ம இந்தியன் ஐட்டம்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி அங்கே நல்லாவே இதாக இருக்கும். ரேட்டு வந்து $2 அந்த மாதிரி கம்மியாக இருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி மோஸ்ட்லி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு இந்த ட்ரிப்பு போகிறதுக்காக ஐஸ் வந்து வச்சுருந்தோம், அது அப்படியே இருக்குது. சரி எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் இருக்குங்க. ஸோ இப்போது கீழே பார்த்துடலாங்க. கீழே பார்த்தீங்கன்னா நம்ம டோர்லேருந்து போயிடலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்துட்டு இந்த அளவு தான் வந்து நான் எப்போவுமே வச்சுருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ஆனியன் வச்சுருக்கேங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணிக்கு வந்து ஃப்ரைட் ஆனியன் யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக வந்து வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த துருவின சீஸ் கொஞ்சம் வச்சுருக்கேன். ஹர்ஷனுக்கு வந்து அடிக்கடி ஸ்கூல் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த இதுக்காக பாஸ்தாலாம் பண்ணும்போது ஸோ கொஞ்சம் சீஸ் ஆட் பண்ணி கொடுத்தா சாப்பிடுவான். ஸோ அதுக்காக வச்சுருக்கேன். இங்கே வந்து டிட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சாக்லேட்ஸு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹாலோவினுக்கு நிறையவே சாக்லேட்ஸ் வந்திருந்தது. அதை வந்துட்டு இந்த மாதிரி ஜிப்லாக்கில் போட்டு நான் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நான் சாக்லேட்ஸ் வாங்க மாட்டேன், ஏன்னா ரொம்ப சாக்லேட் சாப்பிடுவான் அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா வைக்கிறதே கிடையாது. ஏன்னா வச்சோம் அப்படின்னா நிறைய எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான், சொல்லவும் முடியாது அவன்கிட்ட. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே ஸ்பைசஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஸ்பைசஸ் வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு டோரில் பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வச்சுருக்கேங்க. இது வந்துட்டு நான் வந்து வீட்டிலலாம் அரைக்கலை, நான் ஸ்டோரில் தான் வாங்கிப்பேன். எனக்கு இது வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 4 மந்த்ஸ் அப்படி இல்லைனா 3 மந்த்ஸ் வருங்க. இது வந்து ரொம்பவே நல்லாவும் இருக்குது, நான் கடையில் தான் வாங்கிப்பேன். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் ஜாம் இருக்குது, ஸ்ட்ராபெரி ஜாம் இருக்குது. இதில் வந்து கொஞ்சமாக வந்து பட்டர் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து மயோனஸ் இருக்குது, அப்புறமா டொமேட்டோ கெச்சப், அப்புறமா இது வெனிலா எசன்ஸ், வினிகர், சோயா சாஸ், இந்த மாதிரி சாஸஸ் எல்லாமே இதில் இருக்கும். அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா இதில் வந்து கொக்கோ பவுடர், அப்புறமா கேர்டு வச்சுருக்கேங்க. கேர்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க கேர்டு. ஸோ ரொம்பவே வந்து நம்ம என்னதான் வந்துட்டு வீட்லேயுமே போட்டு வைக்கலாம், பட் நான் வீட்டில் போட்டு வைக்கிறதில்ல. இங்கே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால இந்த கேர்டு தான் வாங்கிப்பேன். ஸோ இந்த டோர் செக்ஷனில் இவ்வளோ தான் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளேட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பேட்டர் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேங்க. மொத்தமாக வந்து 1 வீக் ஒன்ஸ் அரைச்சி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிவிடுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே எக்கு வச்சுருக்கேன்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பீனட்ஸ் இருக்குது கொஞ்சம். செகண்ட் டோரில் பார்த்தீங்கன்னா பீனட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மல்லி, அப்புறமா கொஞ்சமாக லெமன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வெத்தலை. இப்போ வந்து ரொம்பவே வந்து சளி வந்து கோல்டு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால கொஞ்சமாக கஷாயம் அப்புறமா வந்து குழந்தைங்களுக்கு வச்சு விடுறதுக்காக இந்த வெத்தலை வச்சுருக்கேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு உள்ளேயே பார்த்தீங்கன்னா இஞ்சி இருக்குது. ஸோ இந்த ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் அப்புறமா கருவேப்பிலை ஸோ இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து மில்க் வச்சுருக்கேங்க. இது வந்து ஃபார்ம் மில்க்குங்க. ஸோ ஃபார்மில் போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க. இந்த மில்க் வந்து நல்லாவே இருக்குது. கடையிலையும் வாங்குவோம், சம்டைம்ஸ் இதுவும் வாங்குவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கேரட் பேக் இருக்குது. இது வந்து இங்கே கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹர்ஷனோட பர்த்டேக்கு வாங்கினது கொஞ்சம் மீதம் இருந்தது. ஸோ அதுதான் வந்து இங்கே உள்ளே வச்சுருக்கேன். ஸோ இதுலேயே கீழே பார்த்தோன்னா வெஜிடபிள் பேஸ்கெட்டுங்க. இதில் வந்து மோஸ்ட்லி வெஜிடபிள்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து தக்காளி அப்புறமா கத்திரிக்காய். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அது கொடுக்குற பேக்லேயே அப்படியே வச்சுருவேங்க. இது வந்து மோஸ்ட்லி நான் எடுத்து மாற்றிலாம் வைக்க மாட்டேன், இப்படியே தான் இருக்கும். ஸோ வெஜிடபிள்ஸுமே நல்லாவும் இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் பீன்ஸு அப்புறமா முள்ளங்கி, பூசணிக்காய், அப்புறமா மாங்காய் இது எல்லாமே இருக்குது. ஸோ வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இங்கே பார்த்தீங்கன்னா மீட்ஸ் எல்லாமே ஃப்ரோசன் தாங்க. ஸோ வந்து வேறு ஆப்ஷனே கிடையாது, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மீட்ஸ் வந்து நான் வாங்கிட்டு 2 days அந்த மாதிரி யூஸ் பண்ணிவிடுவேங்க. ரொம்பனா வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க மாட்டேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் அங்கேயுமே இருக்கும். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு 1 டேக்கு முன்னாடி வாங்கிட்டு வச்சுட்டு மறுநாள் சமைச்சிருவேன். இங்கே வேறு ஆப்ஷனே இல்லைங்க, நம்ம அடாப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வந்துட்டு நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கி சமைப்போங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்கும். நம்மளும் அப்படியே தான் சமைச்சு சாப்பிட்டு பழகியாச்சு. நம்மளும் அதுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரிட்ஜில் என்னென்னலாம் ஸ்டோர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ.